நம்மளோட பயணம் இப்போ எங்கன்னு பார்த்தீங்கன்னா டெம்பிள் பார்க் வந்திருக்கோம். இதுக்கு முன்னுக்கு லீப்போகாச்சல் ஒரு இடம் இருக்கு. பல பேர் நினைக்கிறாங்க அதுதான் டெம்பிள் பார்க்குன்னு. அது டெம்பிள் பார்க் கிடையாதுங்க. டெம்பிள் பார்க்குன்றது இது ஒன்று தான். இதுதான் டெம்பிள் பார்க். ஆனால் இந்த இடம் ரொம்ப ஃபேமஸ் கிடையாது. ஏன்னா இங்கே மெயின்டெனன்ஸ் இல்லை. நீங்கள் டெம்பிள் பார்க்கில் பார்த்தீங்கன்னா கடைங்க இருக்கு, கீழே செக்யூரிட்டி கார்டு இருக்காங்க. நீங்கள் காடியை தைரியமாக கீழே பார்க் பண்ணி மேலே வரைக்கும் நடந்து போயிட்டு வரலாம். ஆனால் இங்கே வந்தீங்கன்னா நீங்கள் உங்களோட ஓன் ரிஸ்கில் தான் கீழே காடி பார்க் பண்ணணும். ஸோ சில பேர் பயப்படுவாங்க, ஐயோ இவ்வளோ காடாக இருக்கு எப்படி காடி போட்டு மேலே வருதுன்னு. அதனால மட்டும்தான் இந்த இடம் ரொம்ப ஃபேமஸ் ஆகலை. ஆனால் இதுவும் ரொம்ப அழகான இடங்க. வாங்க நம்ம போயிட்டு கீழே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம மேலே இருந்து கீழே வந்துட்டோம். இங்கேயும் ஒரு அழகான ஓடை இருக்கு. இதோட அழகான இடம் மேலே இருக்கு. நீச்சல் குளம் மாதிரி கட்டி வச்சிருப்பாங்க. நீங்கள் அங்கே நல்லா பாஞ்சு குளிக்கலாம். நம்ம இன்னைக்கு அங்கே போக முடியல, அதனால நம்மளோட வீடியோ இங்கேயே எடுக்கிறோம். பாருங்களேன் அந்த இடம்லாம் எவ்வளோ அழகா இருக்குன்னு. இடங்க ரொம்ப அமைதியான இடங்க இதெல்லாம். ஒரு சிம்பிளான டிஷ் செய்ய போகிறோம். துளசியும் கோழியும் போட்டு ஒரு ஐட்டம் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் காட்டுறவாங்க. ஒரு 5 பல்லு பூண்டு, மிளகா, கோழி, நம்ம டிஷ்ஷோட ஹீரோனிக்கு வருதாங்க துளசி. இது வந்து சாய் சாஸ் திராம். இது சாய் சாஸோட சேர்ந்தது தான். ஆனால் இது வந்து திக்காக இருக்கும். நம்ம இங்கே திக்கு கிச்சாப்னு சொல்லுவோம். இதுவும் சாய் சாஸ் தான். ஆனால் இதில் சீனி இருக்கும், இதில் லேசாக இனிப்பு இருக்கும், இதில் லேசாக உப்பு இருக்கும். மொத்தம் 4 சாய் சாஸுங்க. அவ்வளோதான் இதோட ஐட்டம். சைடி செஞ்சுக்கலாம். முட்டை பொரிச்சிக்கலாம். முட்டைக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். தனியாக எடுத்து வச்சிடலாம். ஓகே சரிங்க. நம்ம சமைக்கிறதுக்கு முன்னாடி இஞ்சி பூண்டு இல்லை, இஞ்சி கிடையாது, வெறும் பூண்டு மட்டும்தான். வெங்காயம் கூட கிடையாதுங்க, வெறும் மிளகா மட்டும்தான். அதோட சேர்த்து இடிச்சிக்கலாம். நார்மலாக இஞ்சி பூண்டு மிளகா இதெல்லாம் பாய்க்கிறதுனால அது வருது. பட் நம்ம பூண்டு மட்டும்தான் பாய்க்கிறோம். ஓகேங்க. இஞ்சினே வருதுங்க. நம்ம வெறும் பூண்டு மட்டும்தான் பாய்க்கிறோம். பூண்டும் வெங்காயம் கூட இல்லைங்க, வெறும் மிளகாவும் பூண்டும் தான். எப்போ பாரு நம்ம சமைக்கிறதுக்கு அது பாய்க்கிறதுனால வாயில் அதுதான் வருது. இடிச்சு முடிச்சாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஸ்டார்ட் பண்ணிட்டு சமைக்க ஆரம்பிச்சிடலாம். ஓகே, எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் சூடு ஏறின பிறகு நம்ம இடித்து வச்சதெல்லாம் சேர்த்துக்கலாம். இது கோழி வெறும் மாறு பகுதி மட்டும்தான் எடுத்திருக்கேன். எலும்புலாம் ஒன்றும் பாய்க்கல. நம்ம வெட்டி வச்சு சுத்தம் பண்ண கோழியும் இதோட சேர்த்துக்கலாம். இது ஒரு 5 பேர் சாப்பிட்லாங்க. நீங்கள் வீட்டில் கூட பேர் இருந்தீங்கன்னா நான் இந்த ஐட்டத்தில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்குங்க. டிஷ்ஷில் நம்ம உப்பு சீனி எதுவுமே சேர்க்கறது இல்லை. ஏன்னா உப்பு சீனி எல்லாமே நம்ம சேர்க்குற சாஸ்லேயே இருக்குது. ஸோ அதனால் அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. ஓகே, இந்த நேரத்தில் இது வந்து டார்க் சோயா சாஸுங்க. இதில் சீனி இருக்கும். இது ஒரு 4 கரண்டி வரும். இது வந்து ஒய்ஸ்டர் சாஸ். இது ஒரு 3 கரண்டி வரும்.
இதுவும் சோயா சாஸ் தான், ஆனால் இதில் உப்பு கொஞ்சம் இருக்கும். கடைசியா திக்கு கிச்சாப் இது ஊத்து. சாஸ் ஊற்றி நம்ம கிண்டிட்டோம். இதுக்கு மேலே ஊற்றுறதுக்கு சாஸ் இல்லை. நம்மளோட ஹீரோ வந்து துளசி, அவரை கடைசியாக தாங்க சேர்க்கணும். இது இன்னும் கொஞ்சம் நேரம் வந்தால் போதும். அது டிஷ் ஏறக்குறைய கம்ப்ளீட் ஆச்சு. இந்த நேரத்தில் நம்ம துளசி சேர்த்துக்கலாம். துளசி போட்டு ரொம்ப நேரம் வேக வைக்கணுன்றது இல்லைங்க. துளசி போட்டு ஒரு 2-3 நிமிஷத்தில் இறக்கி வச்சிடலாம். ஓகேங்க, அவ்வளோதான் முடிஞ்சு. நம்ம இறக்கி வச்சிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த டிஷ் பேர் கோழி துளசி கிச்சாப். போர்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். பண்ணிவிட்டு டேஸ்ட் பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். அப்படி இப்படின்னு எல்லாம் சமைச்சு முடிச்சாச்சு. நான் டேஸ்ட் பார்த்து சொல்கிறேன். துளசி வாசம் நல்லா இருக்குதுங்க. கோழி மொதல் வந்துச்சான்னு பார்ப்போம். சூப்பராக இருக்குங்க. நல்லா இருக்குதுங்க, ரொம்ப நல்லா இருக்குது. நாங்கள் கொஞ்சம் உரப்பு கூட சாப்பிடுவோம். ஸோ அதனால மிளகா கூட போட்டிருக்கோம். நீங்கள் உரப்பு குறவா சாப்பிட்றதா இருந்தால் மிளகா கொஞ்சம் குறைச்சிக்குங்க. ஆனால் பூண்டு கொஞ்சம் கூட போடுங்க, நல்லாயிருக்கும். இந்த டிஷ் யார் வேணால் சாப்பிட்லாங்க. ஏன்னா நம்ம துளசி போட்டிருக்கோம். துளசி நீங்கள் வீட்டில் வச்சிருக்கிறவங்க வீட்டில் உள்ள துளசி பறிச்சிக்கலாம். துளசி வெளியே விற்குமான்னு கேட்டால் கொஸ்டின் மார்க் தாங்க. எனக்கு தெரியல, கடையில் துளசி விற்று பார்த்ததில்ல. உங்களை வீட்டில் துளசி இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக போட்டு இதை ட்ரை பண்ணலாம். தேனியர்களே, நம்மளோட பயணம் இதோட இங்கே முடியுது. ஒவ்வொரு வீடியோவில் சொல்கிறேன், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு கண்டிப்பாக பண்ணிடுங்க. இந்த இடத்த பார்த்தா உங்களுக்கு என்னங்க தோணுது? உங்கள் அப்பா அம்மா சின்ன வயசில் கூட்டிகிட்டு வந்த ஞாபகம் வருதா? இதுதாங்க சரியான டைமு. நீங்கள் உங்கள் அப்பா அம்மாலாம் கூட்டிகிட்டு வாங்க, கண்டிப்பாக ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. இதுக்காக ரொம்ப பெரிய செலவுலாம் பண்ண வேணாங்க. வீட்டில் இருக்கிற சமைச்சிக்கிட்டு ஒரு பாய் எடுத்துகிட்டு வாங்க, போதும். மீண்டும் அடுத்த வாரத்தில் சந்திப்போம். அடுத்த வாரமும் இந்த இடம் தாங்க. மேலே புஞ்சாவில் வாட்டர்ஃபால் இருக்குன்னாங்க. நாங்கள் ஃபேமிலியோட வந்திருக்கேன். சின்ன சின்ன பிள்ளைங்க. அந்த ரோடு எப்படி இருக்குன்னு தெரில. காட்டூலுக்கு போனோம் நாங்கள். ஸோ அடுத்த வீடியோவில் நாங்கள் அந்த காட்டூலுக்கு போகிறோம். உங்களுக்கு ஜங்கல் ட்ரெக்கிங்கில் ரொம்ப ஆர்வமாக அடுத்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. மீண்டும் சந்திப்போம். நான் ஞானசிவம்.